go with the prayers. Prayers முடிஞ்சதுக்கப்புறம் we will start. Hare Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. ओमज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसरिते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणि श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्रीवासैद गदाधर श्रीवासदि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। तो நம்ம என்ன பார்த்தோன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? பிரபுஜி, மாதாஜி. ஓகே, நம்ம 5வது சாப்டர்ல என்னத்தை பத்தி பார்க்க போறோம்? என்ன டாபிக் 5வது சாப்டர்? உன்னத அறிவு பற்றி சொல்லி கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகே, கர்ம யோகம், கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகே, ஆக்ஷன் அண்ட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கர்ம யோகா. அதுதான் நம்ம 5வது சாப்டர். ஸோ இந்த 5வது சாப்டர்ல நம்ம போன செஷன்ல என்ன பார்த்தோம் தான் நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு கேட்டேன் நான். ஓகே, நான் இன்னைக்கு போன செஷன், அதுக்கு முதல் செஷன் சொன்ன மாதிரி நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்துட்டு நீங்க கிளாஸ்ல என்ன நம்ம வந்து மெயின் பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணணும்னு ஒன்று நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா, இல்லை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா, நம்ம அடுத்த கிளாஸ்ல அதை பத்தி ஒரு பாயிண்ட் ஒவ்வொருத்தர் சொன்னா நல்லா இருக்கும். ஓகே, அடுத்த செஷன்ல இருந்து அப்படி பண்ணலாம். ஓகே, ஸோ நம்ம என்ன பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே அர்ஜுனருக்கு வந்து மீண்டும் வந்து கன்ஃபியூஷன் வந்துருது. என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, பற்றுண்மையுடன் வேலை செய்வதை விட வேலையை துறப்பது மேலானதா என்று அர்ஜுன் வந்து மீண்டும் கேட்கிறான். டவுட்ஸ் வந்தது அவருக்கு. அப்போ அதற்கு ரிப்ளை வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இரண்டுமே ஒரே குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறைகள் என்ற அர்த்தத்தில் வந்து அது ரெண்டுமே சமம் அப்படின்றார். பற்றின்மையுடன் பணிபுரிவது எளிதானது மற்றும் சிறந்தது என்று வலியுறுத்தப்படுகிறது அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து ரெண்டுக்கும் பதில் சொல்றாரு. இதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த அத்தியாயம் 5ல ஃபர்ஸ்ட்ல இருந்து 5வது 6வது ஸ்லோகம் வரைக்கும் அதுதான் பார்ப்போம். நம்ம 5வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். 6வது வந்து அதோட எக்ஸ்டென்ஷன் இருக்கு, நீங்க அது பார்க்க போறோம். ஓகே, ஸோ குயிக்கா உங்களுக்கு அந்த ஸ்லோகத்தை பத்தி அதோட இந்த டிரான்ஸ்லேஷன் என்ன அப்படின்னா, அத்தியாயம் 5ல அர்ஜுனன் என்ன கூறுகிறார், கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் நீங்கள் பரிந்துரைத்துள்ளீர்கள்.
இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்னு கேட்கிறார். ஸோ 2வது ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? புருஷோத்தமராய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். என்ன பதில்? செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டு செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே சிறந்ததாகும். அதான் சொல்ற, பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். எவன் ஒருவன் தனது செயல்கள் விளைவுகள் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவன் நிரந்தரமாக சன்னியாசியாகி விடுகிறான். பல பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமையிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். ஸோ விருப்பு வெறுப்பு எந்த பற்றுதல் இல்லாமல் ஒரு வேலையை செய்யும்போது என்ன, அது சன்னியாசிக்கு ஒப்பிடுகிறார்கள். என்ன காரணம்? சன்னியாசம் எடுக்கிறவங்க எதுலையும் ஈடுபாடு வைக்க மாட்டாங்க, பௌதிக இதுல இல்லையா. கடவுளை மட்டும்தான் நினைப்பார், கிருஷ்ணனை மட்டும்தான் நினைச்சு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வேற எதுலையும் அவங்களுக்கு பற்று இருக்காது. அதே நிலை தான் இது. ஸோ பக்தி தொண்டு அப்படின்னா இந்த கர்ம யோகம். ஸோ கர்ம யோகம் எப்படி பக்தி தொண்டு நம்ம சொல்றோம் அப்படின்னா, நிஷ்காம கர்ம யோகம். அதை பத்தி தான் இந்த சாப்டர்ல பேசுறோம் நம்ம. நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காமம் அப்படின்னு பற்றற்ற, நிஷ்காம காமம் அல்லாத, நிஷ்காமம்னா காமம் இல்லாமல் பற்றுதல் இல்லாத கர்மம் செயல்களை. ஓகே, நிஷ்காம கர்ம யோகம். யோகம் என்றால் கடவுள் மீது மனதை வைத்து நம்மளுடைய எல்லா செயல்களும் கடவுளுக்காக செய்யறது. அதுதான் நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். 4th சாப்டர்ல டீட்டெயிலா வேற இது பார்த்து நம்ம நல்லா பார்த்துருக்கோம். ஸோ பக்தி தொண்டு கர்ம யோகம் ஜட உலகின் ஆய்வு அறிவில் இருந்து, இந்த ஆய்வு அறிவு என்னத்தை நம்ம சொல்றோம்? சாங்கிய யோகம் அப்படின்னு சொல்றோம். எது இருந்தாலும் ஆய்ந்து அதை பத்தி அறிந்து ஏன் இதற்குன்னு எல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு செய்யறது. அதை விட வேறுபட்டது அன்று அறிவிற்றோர் பேசுவார். எவன் ஒருவன் தன்னை இரண்டு பாதைகள் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகிறானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகிறான் என்ற உண்மையினை பண்டிதர்கள் கூறுகிறார்கள். ஸோ அந்த ஆய்வு அறிந்து இப்ப கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொண்டு அதை ஆய்வு அறிந்து கொண்டு ஆய்வு செய்து கொண்டு கிருஷ்ணரை அடைய முற்படும் போது என்ன லேட் ஆகும். ஆனா அந்த இலக்கினை அடைவார்கள். ஆனால் பக்தி தொண்டுல யார் ஒருவன் ஈடுபடுகிறானோ அவன் ஃபாஸ்ட் ட்ராக் இல்லையா. பக்தி தொண்டில் அவர் திரு கிருஷ்ணர், அவர் தான் பகவான். அவர் சரணடைந்து அவருக்காக எல்லாம் செய்யணும்னு நமக்கு தோணும், தெரியும். ஸோ 2 பேரோட இலக்கம் ஒன்றுதான். ஆனா பக்தி தொண்டு சிறந்தது. ஏன்னா பக்தி தொண்டில் ஒருவனுடைய அறிவு நிலை உயர்ந்தது அப்படின்னு பார்த்தோம் நம்ம. 5வது ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? எவன் ஒருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலையை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடிய என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கின்றானோ அவனே உள்ளதே உள்ளதன்படி காண்பவனாவான் அப்படின்ட்டு நம்ம கிளியரா பார்த்தோம். இப்போ நம்ம 6வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். யார் படிக்கிறீங்க 6வது ஸ்லோகம் இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கிறேன் பிரபுஜி 6வது ஸ்லோகம். ஓகே, படிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, படிங்க. நானும் ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி அயோகதாக யோக யுக்தோ முனிர் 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 ரஹ்ம நா ஸ்ரேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா மது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனை வழிய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். பொருளுரை: இருவகையான சந்நியாசிகள் துறவு வாழ்வில் ஈடுபட்டுள்ளனர். மாயாவாத சந்நியாசிகள் சாங்கிய தத்துவத்தை படிப்பதிலும், வைஷ்ணவ சந்நியாசிகள் வேதாந்த சூத்திரத்திற்கு முறையான விளக்கம் கொடுக்கக்கூடிய பாகவத தத்துவத்தை படிப்பதிலும் ஈடுபட்டுள்ளனர். மாயாவத சந்நியாசிகளும் வேதாந்த சூத்திரத்தை படிக்கின்றனர். ஆனால் அவர்கள் சங்கராச்சாரியால் எழுதப்பட்ட பாஷ்யம் எனப்படும் உரையை படிக்கின்றனர். பாகவத பள்ளியின் மாணவர்கள்
பஞ்சாத்த நெறிகளின்படி இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதால் வைஷ்ணவ சந்நியாசிகளுக்கு பகவானின் திவ்யமான தொண்டில் பலதரப்பட்ட ஈடுபாடுகள் உள்ளன. வைஷ்ணவ சந்நியாசிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் பௌதிக செயல்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற போதிலும் அவர்கள் இறைவனின் பக்தி தொண்டில் பற்பல செயல்களை செய்கின்றனர். ஆனால் சாங்கிய வேதாந்த கல்வியிலும் மனக்கற்பனைகளிலும் ஈடுபடும் மாயாவாத சந்நியாசிகளால் இறைவனின் திவ்யமான தொண்டினை சுவைக்க முடியாது. அவர்களின் ஆய்வுகள் மிகவும் கடினமானதால் சில நேரங்களில் அவர்கள் பிரம்மனை பற்றிய கற்பனைகளில் கலைப்பற்று முறையான அறிவின்றி பாகவதத்திடம் தஞ்சமடைகின்றனர். விளைவு இவர்களது பாகவத கல்வி தொல்லை அளிப்பதாகி விடுகிறது. மாயாவாத சந்நியாசிகளின் செயற்கையான வரட்டு கற்பனைகளும் அருவவாத விளக்கங்களும் சற்றும் பயனற்றவையாகி விடுகின்றன. பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள வைஷ்ணவ சந்நியாசிகளோ தங்களது திவ்யமான கடமைகளை ஆற்றுவதில் ஆனந்தத்துடன் உள்ளனர். மேலும் இறுதியில் இறைவனின் திருநாட்டை அடைவதற்கான உத்தரவாதமும் அவர்களிடம் உள்ளது. மாயாவாத சந்நியாசிகள் சில சமயங்களில் தன்னுணர்வு பாதையிலிருந்து வீழ்ச்சி அடைந்து மக்கள் தொண்டு, சமூக சேவை போன்ற பௌதிக செயல்களில் மீண்டும் நுழைகின்றனர். அச்செயல்கள் பௌதிக ஈடுபாடுகளே. எனவே எது பிரம்மன் எது பிரம்மன் அல்ல என்பதை பற்றிய வரட்டு கற்பனைகளில் ஈடுபட்டிருக்கும் சந்நியாசிகள் பற்பல பிறவிகளுக்கு பின் கிருஷ்ண பக்திக்கு வரலாம் என்ற போதிலும் அவர்களை காட்டிலும் கிருஷ்ண பக்தியின் செயல்களில் ஈடுபட்டுள்ள வைஷ்ணவர்கள் நன்னிலையில் உள்ளனர் என்பதே முடிவு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம இதுல என்ன பார்த்தோம்? நம்ம ஓகே ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கம் ஆப்தும் அயோகதः யோகயுக்தோ முனிர் பிரம்மா நாச்சிரேனாதிகச்சதி அப்படின்னு பார்ப்போம். அதுல என்ன நமக்கு இந்த ஸ்லோகத்தினுடைய மொழிபெயர்ப்பு என்னன்னா, இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். ஸோ சாராம்சம் என்ன? நம்ம அந்த ஃபர்ஸ்ட் 5 ஸ்லோகத்துல நம்ம பார்த்துருக்கோம். தட் இஸ் பக்தி தொண்டில் ஈடுபட்டுட்டு நம்ம எல்லா செயல்களும் புருஷோத்தமருக்கு வேண்டி நம்ம செய்யும் பொழுது அந்த செயல்களினால் என்ன ஆகும்? கிருஷ்ணர் மகிழ்வார். அதே மாதிரி நம்ம இந்த நம்மளுடைய குறிக்கோள் என்ன? கிருஷ்ணரை சென்றடைய வேண்டும். அந்த குறிக்கோளுக்கு நம்ம ப்ரோக்ரெசிவா நம்ம அங்க சென்றடைய முடியும். ஆனால் அந்த பக்தி தொண்டில் ஈடுபடாமல் செயல்களை மட்டும் ஒருத்தன் துறப்பது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அது அர்த்தம்? என்ன? வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது அப்படின்னு என்ன? தட் இஸ் கிருஷ்ணரை மனதில் நினைக்காமல் நான் எந்த செயலும் செய்ய மாட்டேன் இல்லை நான் அப்படின்ட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க. அதுல எந்த வித பயனும் இல்லை. இல்ல நான் நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை மனதில் வைக்காமல் தனக்காக செய்யும்போது என்ன? வீണ്ടുம் கட்டுண்ட நிலையில் தான் வரப்போறாங்க. அது நம்ம நிறைய எக்ஸாம்பிள் எல்லாம் பார்த்தோம். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையோட மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். பக்தி தொண்டில் ஈடுபட்ட சிந்தனையோட மனிதன் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, இந்த சாங்கிய யோகத்தில் சாங்கிய நிலையில் ஈடுபட்டுள்ளோம். தட் இஸ் ஸ்பெகுலேட் பண்றாங்க கடவுளை பத்தி அவங்களுக்கு முன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒவ்வொரு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்லோவா அவங்க ஆனா இலக்கு கடவுளை அடையணும் தான். ஆனா அவர்களுடைய நிலை என்ன? பக்தி தொண்டு கிடையாது. அவங்க ஒவ்வொன்றையும் அதை பற்றி சிந்தனைப்படுத்தி புரிஞ்சுக்கிட்டு இல்ல they will try to get more information about that அப்படின்னு போகும்போதுன்னா அது ஸ்லோவான நிலை. அதுதான் அந்த பர்பட்ல நம்ம கிளியரா பார்த்தோம். தட் இஸ் பக்தி தொண்டில் ஈடுபட்டா கிருஷ்ணரை பத்தி அவங்களுக்கு புரியும், கிருஷ்ணர் தான் பகவான்னு புரியும். டைரக்டா நம்ம இலக்கை நோக்கி செல்ல ஈஸியா நமக்கு முடியும். ஏன்னா நமக்கு தன்னுணர்வு வரும். ஆனால் அப்படி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மாயாவதி ஸ்பெகுலேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா
அவர்களுக்கு அந்த பக்தி தொண்டு ஒண்ணு இறைவனை அவர்கள் நாட மாட்டேங்கிறார்கள். அவர்கள் வந்து பக்தி தொண்டில் ஈடுபடாமர்கள். அவர்கள் செயல்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்காக செய்யும்போது, அவர்கள் புலனுக்காக திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் ஆகும்போது அது கட்டுண்ட நிலைக்கு தான் அவர்கள் அடித்து செல்லும். அதனால்தான் வந்து மாயாவதத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய இது என்ன, ரியலைசேஷன் பிரம்மன் ரியலைசேஷன் தான். அது முழுமையானது கிடையாது. ஸோ அதனால அந்த மாயாவதத்தில் ஒருவன் சென்றாலும் அவன் பக்தி, தட் இஸ் கிருஷ்ணர் மேல் பக்தி வந்து கிருஷ்ணருக்கு பக்தி செலுத்த ஆரம்பிக்கும் போது அவன் வந்து உயர்ந்த நிலையை அடையறதுக்கு வாய்ப்புண்டு. அது இல்லைன்னா அவன் அங்கேயே ஸ்டக் ஆயிடுவான். ஸோ அதனால வந்து அவனுக்கு வந்து பூர்ணமாக இந்த பக்தியில் ஈடுபட்டு இறைவனின் திருவடிகளுக்கு செல்ல வாய்ப்பு கிடையாது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஆனா சாங்கிய வேதாந்தத்தில் வந்து அவங்க ஈடுபட்டு அதை கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொண்டு கிருஷ்ணரை பற்றி நன்றாக அறியறதுக்கு அவங்க வந்து அந்த அந்த டைம் நிறைய எடுத்தாலும் அவங்க அட்லீஸ்ட் பல பிறவிகளுக்கு அப்புறம் ஆச்சும் இறைவனை அடையறதுக்குள்ள வாய்ப்பு உண்டு. ஆனா பக்தி தொண்டில் ஈடுபடுறவனுக்கு பாத்தீங்கன்னா இட்ஸ் மச் ஃபாஸ்டர். அதுதான் நமக்கு இதுல கிளியரா தெரியுது. ஸோ இந்த வரட்டு கற்பனையில் ஈடுபட்டு இருக்கும் சன்னியாசிகள் பல பிறவிகளுக்கு பின் கிருஷ்ண பக்திக்கு வரலாம் என்ற போதிலும் அவர்களை காட்டிலும் கிருஷ்ண பக்தியில் செயல்களில் ஈடுபட்டுள்ள வைஷ்ணவர்கள் நன்னிலையை உணர்ந்து அவர்கள் தன்னிலையில் உள்ளார்கள் என்பதே முடிவு அப்படின்ட்டு நம்ம இந்த இது பார்க்கலாம். 5.6. ஓகே, ஸோ அடுத்தது பார்க்கலாம் 5.7. அது படிக்க பார்க்கலாம் 5.7. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु। योग युक्तो विशुद्धात्मा विजितात्मा चिदेन्द्रियः सर्वबोधात्म बोधात्मा कुर्वन्नपि न लिप्यते। மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அத்தகு மனிதன் பந்தப்படுவதில்லை. பொருளுரை: முக்தியின் பாதையில் இருக்கும் கிருஷ்ண உணர்வினன் அனைத்து உயிர்வாழிகளுக்கும் மிகவும் பிரியமானவன். மேலும் அனைத்து உயிர்களும் அவனுக்கு பிரியமானவை. இஃது அவனது கிருஷ்ண உணர்வினாலேயே சாத்தியமாகிறது. ஒரு மரத்தின் இலைகளையும் கிளைகளையும் அதிலிருந்து தனியாக பிரித்து பார்க்க இயலாததை போல் கிருஷ்ண உணர்வினால் எந்த உயிரையும் கிருஷ்ணரிடமிருந்து தனியாக பிரித்து பார்க்க முடியாது. மரத்தின் வேருக்கு நீரூற்றினால் அது எல்லா இலைகளுக்கும் கிளைகளுக்கும் விநியோகிக்கப்படும் என்றும், வயிற்றுக்கு உணவு வழங்குவதால் சக்தியானது தானாகவே உடல் முழுவதும் விநியோகிக்கப்படும் என்றும் அவன் நன்றாக அறிவான். அனைவருக்கும் சேவகனாக விளங்குவதால் கிருஷ்ண உணர்வினன் அனைவருக்கும் பிரியமானவன். மேலும் அனைவரும் அவனது செயலால் திருப்தி அடைவதால் அவனது உணர்வு தூய்மையாக உள்ளது. அவனது உணர்வு தூய்மையாக இருப்பதால் அவனது மனம் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அவனது மனம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் அவனது புலன்களும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அவனது மனம் எப்போதும் கிருஷ்ணரின் மீது நிலைத்திருப்பதால் கிருஷ்ணரிடமிருந்து அவன் விலகுவதற்கு வாய்ப்பே இல்லை. மேலும் இறை துண்டை தவிர பிற ஜட விஷயங்களில் அவன் தனது புலன்களை ஈடுபடுத்துவான் என்பதற்கும் வாய்ப்பில்லை. கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர பிற விஷயங்களை அவன் கேட்க விரும்புவதில்லை. கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படாத எதையும் அவன் உண்ண விரும்புவதில்லை. மேலும் கிருஷ்ணருடன் சம்பந்தப்படாத எந்த இடத்திற்கும் அவன் போக ஆசைப்படுவதில்லை. எனவே அவனது புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. புலன்களை கட்டுப்படுத்தியவன் யாருக்கும் தீங்கிழைக்க முடியாது. அப்படியெனில் அர்ஜுனன் போரில் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கவில்லையா? அப்போது அவன் கிருஷ்ண உணர்வில் இருக்கவில்லையா என்று ஒருவர் கேட்கலாம். மேலோட்டமாக மட்டுமே அர்ஜுனன் தீங்கிழைத்தான். ஏனெனில் ஏற்கனவே 2ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டபடி ஆத்மாவை கொல்ல முடியாது என்பதால் போர்க்களத்தில் குழுமிருந்த அனைவரும் தங்களது தனித்தன்மையுடன் தொடர்ந்து வாழப்போகிறார்கள். எனவே ஆத்ம ரீதியில்
குருஷேத்திர போர்க்களத்தில் எவரும் கொல்லப்படவில்லை. அங்கே பிரத்யேகமாக வீற்றிருந்த கிருஷ்ணரின் ஆணைப்படி அவர்களது ஆடைகள் மட்டுமே மாற்றப்பட்டன. எனவே குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் போரிட்ட போது உண்மையில் அவன் போர் புரியவில்லை. அவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் கிருஷ்ணரது கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருந்தான். அத்தகு மனிதன் தனது கர்ம விளைவுகளால் ஒருபோதும் பந்தப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ பிரபு. ஸோ நம்ம 5.7ல என்ன சொல்றாரு? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்பொழுதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அதற்கு மனிதன் அத்தகு மனிதன். அதனால் அவர் பந்தத்தில் வந்து ஏற்படுவதில்லை. அவருடைய செயல்கள் எதுவும் பந்தத்தில் வந்து ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து நல்ல எக்ஸ்பிளனேஷன். இதுல பிரபுபாதர் என்ன சொல்றாரு? அவருடைய தன்மை, தட் இஸ் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறவருடைய மனநிலை தன்மை என்னன்னு அதான் சொல்றாரு. என்ன, அனைவருக்கும் சேவகனாக இருக்கார் ஃபர்ஸ்ட் அவரு. ஸோ கிருஷ்ண உணர்வில் வந்து அனைவருக்கும் பிரியமானவனாக இருக்கிறான். மேலும் அனைவரும் அவரது செயலால் திருப்தி அடைவதால் அவன் உணர்வு தூய்மையாக உள்ளது. அவனது உணர்வு தூய்மையாக உள்ளதனால் என்ன, அது மனம் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மனம் கட்டுப்பாடு இருக்கிறதுனால என்ன ஆகுது? புலன்கள் கட்டுப்பாடு. அவனோட மனம் எப்பொழுதும் கிருஷ்ணர் மீது நிலையில் இருப்பதால் கிருஷ்ணர் வந்து அவன் விலகுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இறை தொண்டை தவிர அவன் பிற ஜட விஷயங்களில் அவன் தனது புலன்களை ஈடுபடுத்துவான் என்பதற்கு சாத்தியமே இல்லை அப்படின்றாங்க. இப்போ கிருஷ்ணன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர பிற விஷயங்களில் அவன் கேட்க விரும்புவதில்லை. கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படாத எதையும் அவன் உண்ண விரும்புவதும் இல்லை. மேலும் கிருஷ்ணருடன் சம்பந்தப்படாத எந்த இடத்துக்கும் அவன் போக ஆசைப்படுவதில்லை. எனவே அவரது புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. புலன்களை கட்டுப்படுத்தியவன் யாருக்கும் தீங்கிழைக்க முடியாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். புலன்களை கட்டுப்படுத்தினவனுக்கு வந்து யாருக்குமே தீங்கு இழைக்க முடியாது. இதுதான் வந்து ஒரு பக்தன், ஒரு தூய பக்தனுடன் நிலை. இதுதான். ஒரு தூய பக்தன், ஒரு சேவகன். அதே மாதிரி மனதில் எப்போதும் கிருஷ்ணனால் என்ன, அவர் வந்து அவர் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் அவர் பிரியமானவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எல்லா டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்காரு அவரு, இல்லையா? அப்புறம் வந்து இந்த பலநோக்கு செயல்களோ இல்லை ஜட விஷயங்களிலோ அவர் ஈடுபடுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணரே மனதில் வைத்துக்கொண்டு கிருஷ்ணருக்காகவே எல்லாம் செய்யும் பொழுது அவர் வந்து எந்த விதமான இந்த புலன் இன்பத்திற்கான செயல்களுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுலதான் வந்து ஒரு கேள்வி என்னன்னா, அவரே கேட்கிறாரு, அப்படி என்னால் அர்ஜுனன் வந்து போர்ல வந்து செய்யக்கூடியது வந்து அப்போ கிருஷ்ண இந்த அது வந்து கிருஷ்ண உணர்வில் இருக்கவில்லையா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா போர்ல வந்து மற்றவர்கள் தீங்கு தான். தீங்கு மீன்ஸ் போர்ல வந்து நிறைய பேரை கொல்ல வேண்டியிருக்கும். அது தீங்கு தானே அப்படின்ட்டு. ஆனால் இதுதான் நம்ம ஏற்கனவே 2ஆம் அத்தியாயத்தில் பார்த்துருக்கோம். தட் இஸ் we are the body, we are the soul, we are not the body அப்படின்ட்டு. அதே மாதிரி சோல், நம்ம ஆத்மாவுக்கு வந்து இறப்பில்லை என்பதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஞானம் இருந்தால், இந்த அறிவு இருந்தால் வந்து நம்ம செய்யக்கூடிய கடமைகளை நம்ம செவன செய்ய வேண்டும். அது நம்ம போன இதுலையும் பார்த்தோம். 5.3 5.4 படிக்கும்போது நம்ம பார்த்தோம், இந்த வர்ணாசிரமத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டும். வர்ணாசிரமத்தில் நம்ம செய்யும் பொழுது அவரவர்கள் அவருடைய விதிக்கப்பட்ட செயல்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும் அது சொல்லியிருக்கு. ஸோ நம்ம அந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகுது, நம்ம அது அந்த செய்யும் பொழுது அந்த செயல்களின் பலனையும் கிருஷ்ணருக்கு நம்ம அர்ப்பணிக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது அது வந்து கட்டுண்ட செயலாக இருக்கு, பாவ செயலாக, இல்லையா? நோ சின்ஃபுல் ரியாக்ஷன் அப்படின்னு பார்த்தோம் 2வது ஸ்லோகம், 2வது சாப்டர் படிக்கும் போதே இதெல்லாம் பார்த்துட்டு போனாங்க. அதுதான் இங்கே மீண்டும் வலியுறுத்துகின்றார். ஸோ போர்க்களத்தில் அர்ஜுனன் போரிட்ட பொழுது உண்மையில் அவன் போர் புரியவில்லை. அவன் பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் கிருஷ்ணரது கட்டளைகளையே அவன் நிறைவேற்றி கொண்டிருந்தான். ஸோ நம்மளுடைய இந்த பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ், இல்லையா, அதை செய்யும் பொழுது கிருஷ்ணருடைய கட்டளைகளை தான் நம்ம வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
கிருஷ்ணருக்கு திருப்தி, அதனாலதான் சொல்றோம், நம்ம கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை தான் நம்ம எப்பவும் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்தில். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பார்க்கலாம். பதம் 8, 9. ஓகே, யார் படிக்கிறா? நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்வவித் பஷ்யன் ஸ்ருவன் சுப்ருஷ்சன் ஜிக்ரன் அஷ்ணன் கஞ்சன் ஸ்வப்பன் வசன். திருப்பி படிக்க பிரபுஜி. அடுத்ததும் இருக்கு, 2 ஸ்லோகம். தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல 2 ஸ்லோகம் இருக்கும். ஓ. கீழே ஒண்ணு இருக்குல்ல, பிரலப்பன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் உன்மிஷன் நிமிஷன் அபி இந்திரியானேந்திரியாட்டேஷு வர்த்தந்த இதி இந்திரியானேந்திரியாட்டேஷு வர்த்தந்த இதி தாரயன். தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டு இருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும் போதும் கழிக்கும் போதும் ஏற்றுக்கொள்ளும் போதும் கண்களை மூடி திறக்கும் போதும் ஜடப்புலன்களை அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்பொழுதும் அறிகின்றான். செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் செய்பவன், செயல், சூழ்நிலை, முயற்சி, அதிர்ஷ்டம் என்ற 5 உடனடி மற்றும் மறைமுக காரணங்களை அடிப்படையாக கொண்டவை. தனது நிலையில் தூய்மையாக இருக்கும் கிருஷ்ண உணர்வுக்கு எந்த செயலுடனும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஏனெனில் அவன் கிருஷ்ணரது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளான். அவன் தனது உடலாலும் புலன்களாலும் செயல்படுவது போல தோன்றினாலும் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதே தனது உண்மையான நிலை என்பதை அவன் எப்போதும் நினைவில் வைத்துள்ளான். ஒருவன் ஜட உணர்வில் இருக்கும் போது புலன்கள் புலனுணர்ச்சிகளில் ஈடுபடுத்தப்படுகின்றன. கிருஷ்ண உணர்விலோ அவை கிருஷ்ணரின் புலன்களை திருப்திப்படுத்துவதில் ஈடுபடுத்தப்படுகின்றன. எனவே கிருஷ்ணன் உணர்வினன் புலன்களின் விஷயங்களில் ஈடுபட்டிருப்பது போல தோன்றினாலும் அவன் எப்பொழுதும் சுதந்திரமானவனே. பார்த்தல், கேட்டல் போன்றவை ஞான எந்திரியங்களின் செயல்களாகும். நகர்தல், பேசுதல், கழித்தல் போன்றவை கர்ம எந்திரியங்களின் செயல்களாகும். புலன்களின் செயல்களால் கிருஷ்ண உணர்வினன் ஒருபோதும் பாதிக்கப்படுவது இல்லை. தன்னை கடவுளின் நிரந்தர தொண்டனாக அவன் அறிந்துள்ளதால் இறைவனின் தொண்டினை தவிர வேறு எதையும் அவனால் செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 8 and 9 இல்லையா, இதுல என்ன சொல்றாங்க? தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்பொழுதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும் பொழுதும் கழிக்கும் பொழுதும் ஏற்றுக்கொள்ளும் பொழுதும் கண்களை மூடி திறக்கும் பொழுதும் ஜடப்புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்பொழுதும் அறிகின்றான். ஸோ இது வந்து கிளியரா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. தட் இஸ், இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து கண் சிமிட்டிகிட்டே இருக்கோம் இல்லையா, நம்ம ஒரு மினிட்ல எவ்வளோ வாட்டி சிமிட்டுறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம சுவாசம் எடுக்கிறோம். நம்ம வந்து அது நமக்கு உணர்வு இருக்கா? நம்ம வந்து அதை பற்றி நமக்கு தெரியுதா? நம்ம வந்து மற்ற செயல்கள் செய்கிறோம் நம்ம. ஆனா இந்த செயல்கள் செய்யும்போது நமக்கு வந்து அது ஏதாச்சும் ஒரு பிரயத்தனம் உண்டா? கண் சிமிட்டுறது, இப்போ நம்ம இல்லையா, நம்ம அப்படியே கண் எப்போ வந்து ஐலிட்ஸ் மூடி ஓப்பன் ஆகுது இல்லையா, அதே மாதிரி நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு ஏதாச்சும் நம்ம பிரயத்தனம் பண்ண வேண்டியிருக்கா? எதுவுமே இல்ல பிரபுஜி, நம்மள அறியாமலே தானா நடக்குது பிரபுஜி. ஆட்டோமேட்டிக்கா நடக்குது இல்லையா? அதே மாதிரிதான் வந்து தூய பக்தனுடைய நிலை. அவன் வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கிருஷ்ணர் மனதில் நிறுத்தி கொண்டு அவன் செய்யும்போது ஆட்டோமேட்டிக். அவனால் அதுக்கு மேல எந்த பற்றுதலும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு உண்மையான உணர்வு என்ன, அவன் ஒரு ஆத்மான்னு நல்லா தெரியும். பாக்கி இந்த ஜட உடல் வந்து அது செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வந்து அது தானாகவே அதற்கு வேண்டிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ சப்போஸ் கிருஷ்ண உணர்வு செயல்கள் ஈடுபடுத்தினா அவங்க வந்து மனதில் நினைக்கிறான் செய்யணும், அது ஆட்டோமேட்டிக்கா செய்துட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அதுல வந்து எந்த வித பற்றுதலும் வந்து இல்லாமல் அது வந்து கிருஷ்ணருக்காக எல்லாம் வந்து கிருஷ்ணனுடைய செயல் அப்படின்ட்டு அவன் வந்து அந்த மனநிலையில் இருக்கிறான். ஸோ அந்த மாதிரி எப்பொழுதும் அந்த மனநிலையில் இருக்கும்பொழுது வந்து அவன் வந்து நமக்கு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கிருஷ்ணருக்காகவே இருக்கிறது, எப்பவும் கிருஷ்ண உணர்விலே இருக்கிறது. ஏன்னா அவன் அந்த நிலைக்கு வருகிறான். இப்போ எப்படி வந்து நம்ம ஒரு சாதாரண மனிதன் கண் சிமிட்டுறதோ இல்லை வந்து சுவாசம் இருக்கும்போது நம்ம அதை பத்தி எதுவுமே நம்ம செய்யறது இல்லை. ஏன்னா அது அது பாட்டு நடக்கும். அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த பாடி செஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் வந்து அவன் நினைக்கிறான் மற்ற செயல்கள் எல்லாம் வந்து அது அது பாட்டுக்கு நடக்க வேண்டிய செயல்களை நடத்தி கொண்டிருக்கிறான். அது கிருஷ்ண உணர்வில் நடத்தி கொண்டிருக்கிறான். ஸோ அது வந்து ஏன் நடக்கிறதுன்னு அவனுக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா அது வந்து கிருஷ்ணருடைய அருளால் நடந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணனுக்காக அவன் செய்யும் போது அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கிருஷ்ண உணர்வு நடக்கிறது. ஸோ அதனால வந்து அவன் தனியாக அதை வந்து வேற எந்த விதமான ஒரு பற்றுதலோட வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிலையில வந்து ஒரு பக்தன் இருக்கிறான் அப்படின்ட்டு அதுல இருந்து தெரியுது. தெய்வீக உணர்வில் இருப்பவனுடைய நிலை அது. அது நம்ம இந்த 2 ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் இங்க சொல்றாங்க இல்லையா, தன்னை கடவுளின் நிரந்தர தொண்டனாக அவன் அறிந்துள்ளதால் இறைவனின் தொண்டினை தவிர அவன் எதையும் அவனால் செய்ய முடியாது. அவன் எப்படி ஒரு பாடி ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸ்க்கு வேண்டி சுவாசம் எடுத்து விடுறது அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ அவனுக்கு வந்து அவனுடைய நிலையில் இருக்கிறதுனா அவனு வந்து கிருஷ்ண தொண்டில் இருந்தே ஆகணும். அந்த மாதிரி நிலையில் இருக்கிற ஆள் வந்து ஒரு தூய பக்தராக இருக்கிறான் அப்படின்ட்டு நமக்கு தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. 5.10 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, படிங்க பிரபு. பிரஹ்மண்யாதாய கர்மாணி சங்கன் த்யக்த்வா கரோதி யக லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ரமிவாம்பசா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை தனது கடமைகளை செய்து பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. இங்கே பிரஹ்மணி என்றால் கிருஷ்ண உணர்வில் என்று பொருள். முக்குணங்களின் மொத்த கலவையே பிரதான என்று அழைக்கப்படுகிறது. அதன் வெளிப்பாடே இந்த ஜட உலகம். சர்வம் ஹேத பிரஹ்ம மாண்டூக்கிய உபனிஷத். தஸ்மாத் ஏதத் பிரஹ்ம நாம ரூபம் அன்னம் ச ஜாயத்தே முண்டக உபனிஷத் எனும் வேத வாக்கியங்களும் மம யோனிர் மகத் பிரஹ்ம எனும் பகவத்கீதையின் வாக்கியமும் இவ்வுலகில் இருப்பவை அனைத்தும் பிரம்மனின் புறத்தோற்றங்களே என்று குறிப்பிடுகின்றன. மேலும் விளைவுகள் வெவ்வேறு விதத்தில் தோன்றியுள்ள போதிலும் அவை காரணத்திலிருந்து வேறுபடாதவை, அனைத்தும் பரபிரம்மனான கிருஷ்ணருடன் தொடர்புடையதே என்றும் அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானவை என்றும் ஈஷோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. எல்லாம் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்றும் அவரே எல்லாவற்றிற்கும் உரிமையாளர் என்றும் அதன் காரணத்தால் அனைத்தும் அவருடைய தொண்டில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்றும் எவனொருவன் பக்குவமாக அறிகின்றானோ அவன் இயற்கையாகவே தனது செயல்களின் புண்ணியமானாலும் சரி பாவமானாலும் சரி விளைவுகளால் பாதிக்கப்படாதவன் ஆகின்றான். ஒரு குறிப்பிட்ட வகையான செயலை செய்வதற்காக இறைவனால் அளிக்கப்பட்ட பரிசான இந்த ஜட உடலையும் நாம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த முடியும். நீரிலேயே இருந்தாலும் தாமரை இலை நனையாமல் இருப்பதை போல கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படும் உடலும் பாவ விளைவுகளின் களங்கத்திற்கு அப்பாற்பட்டதாகும். பகவானும் கீதையில் 3.30 கூறுகிறார், மயி சர்வாணி கர்மாணி சனன்யஸ்ய, எல்லா செயல்களும் என்னிடம் கிருஷ்ணரிடம் ஒப்படை,
எனவே முடிவு என்னவெனில், கிருஷ்ண உணர்வற்றவன் ஜட உடல் மற்றும் புலன்களின் அடிப்படையில் செயலாற்றுகிறான். ஆனால் கிருஷ்ண உணர்வினோ உடல் கிருஷ்ணருடைய சொத்து என்பதால் அது கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்ற ஞானத்துடன் செயல்படுகின்றான். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. Thank you. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிக்கின்றோம். தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதே போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. இல்லையா? ஸோ நமக்கு தெரியும், இது தாமரை இலை வந்து தண்ணீரில் இருந்தால் கூட அதில் வந்து நீரினால் அது தீண்டப்படுவதில்லை அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்து பற்றின்றி தனது கடமைகளை செய்பவன் இல்லையா, பரமபுருஷ பகவானுக்கு அவனுடைய செயல்களின் பலன்களை அர்ப்பணித்தான் என்றால் அவனை எந்த பாவ செயல்களும் தீண்டாது அப்படின்னு பார்க்கிறோம். அதனாலதான் அர்ஜுனர் கிட்ட போர் புரிய சொல்றாரு. போர்ல வந்து ஒரு சத்திரியன் அவனுடைய தர்மம் என்ன, போர் புரிய வேண்டும். இந்த போரில் வந்து எதிரி மடிந்தால் அதனால் வந்து அவர் வந்து அந்த அது ஒரு பாவச் செயலாக கருதப்படாது. ஏன்னா அவனுடைய கடமையை செய்கிறான். சத்திரியன் தான் போர் புரிய வேண்டும். போரின் காரணம் என்ன கிளியரா தெரியும். வந்து ஏதாச்சும் ஒரு யாருடைய இதுல இருந்து இப்ப 2 கட்சிகள் இருப்பாங்க போர் புரியறதுக்கு. அதுல யாராவது ஒருத்தர் வந்து அநியாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து நியாயத்துக்கு வேண்டி போர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த போர் வீரன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த 2 என்ன சொல்றது போர்சஸ்ல ஆர்மிக்க வேண்டி இருந்தால் கூட அவங்க அந்த 2 பேரும் போர் பண்ணும்போது அந்த ரெண்டு சேனையில இருக்கிற அந்த போர் வீரர்களுக்கு எந்த பாவ செயலும் வராது. ஏன்னா அதை டிசைட் பண்றவங்களுக்கு தான் அதெல்லாம் போய் சேருமே தவிர இந்த போர் புரியவனுக்கு அது வராது. அதே மாதிரி தர்மத்தை காக்கிறதுக்கு வேண்டி போர் புரியவர்களுக்கு வந்து செய்யும் போது அந்த தரப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த டிசிஷன் எடுக்கிறவங்களுக்கு எதுவும் வராது. அது நம்ம இதுல இருந்து கிளியரா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது இந்த வேர்டு இருக்குல்ல, பிரம்மணி அப்படின்னா கிருஷ்ண உணர்வுள் உள்ளவன் அப்படின்ட்டு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பிரதானம் இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹைலைட் பண்ணியிருக்கேன்னா நமக்கு தெரியும் இல்லையா, தட் இஸ் ஆத்மா இருக்குல்ல, ஜீவாத்மா. நம்ம வந்து டீட்டெயிலா நம்ம வந்து ஆக்சுவலி 13th சாப்டர்ல படிப்போம். அது அது வந்து எடுத்து நான் சொல்ல விரும்பல. ஸோ பிரதானம்னா ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி, எங்க வந்து ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறதோ அது பிரதானம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம உடல் இருக்கு, அது பிரதானம் ஆக்சுவலி. ஏன்னா உடல்ல வந்து நம்ம ஆத்மா இருந்து அந்த செய்கைகள் எல்லாம் செய்ய வைக்கிறது இல்லையா, அதுதான் வந்து பிரதானம். அது எங்க நடக்குது, இந்த ஜட உலகில் நடக்குது. ஸோ தட் இஸ் த பிரதானம் ஆல்சோ இல்லையா. ஸோ அந்த இது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம எங்க வந்து இந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி இல்லையா, அதுதான் சொல்றாங்க அவங்க. அதன் வெளிப்பாடு பிரதானம் என்ன அடிக்கிறது, அதன் வெளிப்பாடு இந்த ஜட உலகம் சர்வம் ஹை ஏஜ் டேக் இன் இங்கிலீஷ், எனக்கு சம்டைம்ஸ் சர்வம் ஹி இதாத் பிரம்மா. இது வந்து மாண்டூக்கிய உபனிஷத்துல சொல்றாங்க. அதே மாதிரிதான் தஸ்மாத் இதாத் பிரம்மா நாமா ரூபம் அன்னம் ஜெயதே, இதெல்லாம் உண்டகுது. ஒரு உபனிஷத்து மேற்கோள் காட்சி இதுக்கு வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இதுல என்ன அந்த ரெஃபரன்ஸ் நமக்கு என்ன தெரியுது, அதே மாதிரி ஈசோபனிஷத்தும் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம அதை பார்த்துக்கலாம். அந்த எக்ஸாம்பிள் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஈசாவசியம் இதம் சர்வம், தட் இஸ் இந்த உலகத்துல வந்து இருக்கிற அனைத்தும் வந்து அதுக்கு அனைத்திற்கும் ப்ரொப்ரேட்டர் யாரு, கிருஷ்ணர் தான். தட் இஸ் உயிர் உள்ளவையும் சரி உயிரற்றவையானதும் சரி, பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் யாரு, கிருஷ்ணர் தான். அவர் நம்ம வந்து உயிர் வாழிகள் வாழ வேண்டியதற்கு வேண்டி இருக்கிற இதெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் நமக்கு அளித்துள்ளார். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து இந்த அற்புதமான இந்த மனித உடல் நமக்கு கிடைத்திருக்கிறது. நான் முன்னாடி சொல்லியிருக்க மாதிரி நம்ம 84 லட்சம் ஸ்பீசிஸ், அது வகையான உயிர்வாழிகளிலிருந்து மனித பிறவியானது வந்து ரொம்ப அரிதானது. ஏன்னா நமக்கு கான்சியஸ்னஸ் ஜாஸ்தி. இந்த மனித பிறவி இருக்கும்பொழுது தான் நமக்கு வந்து
கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு பக்தி தொண்டில் ஈடுபட்டு கிருஷ்ணன் சென்றடைய முடியும். ஏன் கிருஷ்ணரை சென்றடைய முடியும்? நமக்கு வந்து அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். தட் இஸ் நம்மளுடைய நம்மளுடைய நிலை. ஒரு மனிதனுடைய நிலை எங்க? கிருஷ்ணனுடன் சேர்ந்து இருக்கும் பொழுதுதான். இந்த எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? தட் இஸ் ஒரு உடலுக்கு ஒரு கை கால் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது தான் அதுக்கு கை காலுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. இந்த கை கால் எல்லாம் வந்து உடம்பில் இல்லாம தனியே துண்டிக்கப்பட்டால் அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து பின்னப்பதிகள் இல்லையா? கிருஷ்ணனுடைய பின்னப்பதிகள். ஸோ நமக்கு வந்து முழுமையை எப்போ அடைகிறோம்? கிருஷ்ணரை சென்றடையும் போது. கோலோகத்திலே சரி, அதே மாதிரி நம்ம வந்து வைகுண்டத்துல போய் கிருஷ்ணரோட நம்ம வந்து இருக்கும்போது தான் நம்ம வந்து பூர்ணம் அடைகிறோம். ஸோ அந்த பூர்ணம் அடையணும் அப்படி என்றால் நம்ம வந்து கிருஷ்ணர் உணர்வில் நம்ம இருக்க வேண்டும். நம்ம செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருக்காக செய்ய வேண்டும். நம்ம செயல்கள் அனைத்தும் கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டும். பலனை எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா பலன்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ அதான் இதுல ஒரு நல்ல ஒரு அதான் இதுலயும் சொல்லியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட வகையான செயலை செய்வதற்கான இறைவனால் அளிக்கப்பட்ட பரிசு அப்படின்றாங்க. இந்த உடலையும் நாம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த முடியும் அப்படின்ட்டு. இந்த உடலை நம்ம கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த வேண்டும். மனிதரால் தான் முடியும். அப்படி செய்யும் பொழுது என்ன? அந்த செயல்கள் எல்லாம் வந்து பாவ செயல்கள் ஆகாது. எப்படி வந்து ஒரு தாமரை மேல அந்த நீர் ஒட்டாதோ அதே மாதிரி நம்ம கிருஷ்ண உணர்வில் செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாவம் ஒட்டாது. நமக்கு நம்மளை பாவ செயலாக கருதப்படாது. அதே மாதிரி வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து அது கட்டுண்ட நிலைக்கு நம்மளை எடுத்து செல்லாது அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கிறோம். எல்லா செயல்களையும் என்னிடம் கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லா செயல்களையும் என்னுடன் ஒப்படையுங்கள். எனவே முடிவு என்னவெனில் கிருஷ்ண உணர்வில் ஜட உடல் மற்றும் புலன்கள் அடிப்படையில் செயலாற்றுகிறார். ஸோ எல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வில் நம்ம வந்து குறித்து அது வந்து கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் அதை விட்டு அந்த கிருஷ்ண உணர்வில் இல்லாமல் நம்ம செயல்பட்டால் அது இந்த செயல்கள் எல்லாம் வந்து அவனுடைய புலன்களை சாட்டிஸ்ஃபை பண்றக்கூடிய செயல்களாக மாறிவிடும். ஸோ அது ரெண்டுக்கும் வித்தியாசம். ஸோ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இந்த 5.10 இருந்து நம்ம பார்க்கிறோம். ஓகே, 5.11 பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட் இருக்கா இது வரைக்கும்? ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ 5.11 வாசிங்க. யார் வாசிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் பிரபு. படிங்க. காயேன மனசா புத்தியா கேவலை இந்திரியை அபி யோகினக கர்ம குர்வந்தி சங்கம் தியக்வாத் மசுத்தயே. பற்றுதலை துறந்த யோகிகள் அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். ஒருவன் கிருஷ்ணரு புலன்களை திருப்தி செய்வதற்காக கிருஷ்ண உணர்வில் செயலாற்றும் போது உடல், மனம், அறிவு அல்லது புலன்களால் கூட செயல்படும் அனைத்து செயல்களும் திடக்கலங்கருந்து தூய்மை அடைகின்றன. கிருஷ்ண பக்தரது செயல்களிலிருந்து எவ்வித ஜட விளைவுகளும் ஏற்படுவது இல்லை. எனவே சத் ஆதார எனப்படும் தூய்மைப்படுத்தப்பட்ட செயல்கள் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதால் எளிதாக நிறைவேற்றப்படுகின்றன. பக்தி ரசாமிருத சிந்து எனும் தனது நூலில் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி பின்வருமாறு கூறுகின்றார். ஈகா எஸ்ய ஹரே தாஸ்ய கர்மணா மனசா கிரா நிகிலாஸ்வ அப்யவஸ்தாசு முக்த ச உச்சதே. தனது உடல், மனம், அறிவு மற்றும் சொற்களின் மூலம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளவன் பெயரளவிலான பௌதிக செயல்களை செய்யும் போதிலும் ஜீவன் முக்த என்று அழைக்கப்படுகின்றான். தன்னை இந்த பௌதிக உடல் என்றோ உடல் தனக்கு சொந்தமானது என்றோ அவன் நம்புவது இல்லை என்பதால் அவனிடம் அகங்காரம் இல்லை. தான் இந்த உடலல்ல என்றும் இவ்வுடல் தனக்கு சொந்தமானதல்ல என்றும் அவன் அறிவான். அவன் கிருஷ்ணனுக்கு சொந்தமானவன். அவனது உடல் கிருஷ்ணனுக்கு சொந்தமானதே. உடல், மனம், புத்தி, வார்த்தைகள், வாழ்க்கை, செல்வம் என தன்னிடம் உள்ள அனைத்தையும் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுத்தும் போது அவன் உடனடியாக கிருஷ்ணருடன் இணைந்தவனாகிறான்.
தான் இந்த உடலை என்பனவற்றை நம்ப செய்யும் அகங்காரத்திலிருந்து விடுபட்டுள்ள அவன் கிருஷ்ணனுடன் ஒன்றியுள்ளான். இதுவே கிருஷ்ண உணர்வின் மருத்துவ நிலையாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஸோ பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். ஸோ இதுல இந்த யோகிகள் சொல்றாங்க இல்ல, யார் இந்த யோகிகள் சொல்ல முடியுமா யாராச்சும்? பற்றுதலை துறந்த யோகிகள் அப்படின்ட்டு இங்க இங்க எடுத்துரைத்திருக்காங்க இல்ல, யார் இந்த யோகிகள்? பிரபுஜி புலன்களை அடக்கினவங்களா பிரபுஜி? கரெக்ட். இது புலன்களை அறிந்த பக்தர்கள் இல்லையா? பற்றுதலை துறந்து, இந்த பற்றுதலை துறக்கும் பொழுது என்ன, யோகியுடைய நிலை ஆகும் ஆட்டோமேட்டிக்கா. பற்றுதலை துறக்கும் பொழுது என்னாவது, நம்ம எல்லாம் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறோம். கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பொழுது யோக நிலை தான் இல்லையா? நிஷ்காம யோக நிலை அது. பற்றுதலை துறந்துடும் அப்படின்னா அந்த செயல்கள் அதோடைய அந்த செயல்களுடைய ரிசல்ட்ஸ் கிருஷ்ணருக்கு நம்ம அர்ப்பணித்துக்கிறோம். அந்த செயல்கள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் யாருக்காக செய்கிறோம்? கிருஷ்ணருக்காக செய்கிறோம் இல்லையா? அது எப்படி செய்கிறோம்? நம்ம இங்க ஹைலைட் பண்ணியிருக்காங்க இல்லையா? எப்படி தனது உடல், மனம், அறிவு மற்றும் சொற்களின் மூலம் கிருஷ்ணர் உணர்வில், கிருஷ்ணர் தொண்டில் ஈடுபட்டுள்ளான். அதனால அவன் ஒரு யோகியோட நிலையாகும். யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதே தான் இல்லையா? அவர்களோட மனம், அறிவு, புலன்கள் எல்லாம் இறைவன் மேல அவர்கள் பதித்திருப்பார்கள். ஸோ அதனாலதான் அவன் ஒரு யோகி அப்படின்னு சொல்றோம். அவன் பேரளவிலான பௌதிக செயல்கள் செய்ய போதிலும் ஜீவன் முக்த என்று அழைக்கப்படுகிறான். ஏன் அப்படின்னா, அவன் பௌதிக உலகத்தில் அவன் செய்யக்கூடிய சில கடமைகளை அவன் செய்யும் பொழுது பௌதிக செயல்களாக தோன்றினால் கூட அவன் எந்த நிலையில் செய்கிறான்? அது கிருஷ்ணருக்காக செய்யும் பொழுது அது யோக நிலையில் செய்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் ஜீவன் முக்த அப்படின்னு சொல்றாங்க. தன்னை இந்த பௌதிக உடல் என்றோ, உடல் தனக்கு சொந்தமானது என்றோ அவன் நம்புவதில்லை. ஏன்னா இது ஒரு டூல். இந்த ஆத்மாவுக்கு ஒரு பரிசு கிடைச்சிருக்கு. போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா? ஆத்மாவுக்கு பரிசு இந்த மனித உடல். இந்த மனித உடல்ல இருந்தா தான் சிலதெல்லாம் செய்ய முடியும், வேற எந்த உடல்லையும் செய்ய முடியாது. மனித உடல் இருக்கும் பொழுதுதான் நம்ம இது பக்தி தோணில் ஈடுபட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த டூல் வச்சு செய்யும் பொழுது, இந்த டூல்னா மனித உடம்பு, இந்த மெஷினை வச்சு மனித உடம்பை வைத்துக் கொண்டு இந்த ஆத்மா செயல்களை கிருஷ்ணருக்கு வேண்டி செய்கின்றது. மற்றவர்களுக்கு தோன்றினாலும் அவன் செய்யக்கூடிய செயல் எல்லாம் கிருஷ்ணருக்காக தான் சமர்ப்பித்திருக்கிறது. ஏன்னா அந்த உணர்வுல செய்யறான். எப்படின்னா அவன உடல், மனம், சொற்கள் எல்லாமே கிருஷ்ண உணர்வுல இருக்கிறாங்க. ஒரு மினிட், சாரி, வேற சாரி எல்லாருக்கும். கிராண்ட்சன் திடீர்னு உள்ள வந்துட்டாங்க. சாரி. ஸோ நான் சொன்ன மாதிரி மனது, அறிவு, உடல், சொற்கள் இதெல்லாம் கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பொழுது இந்த டூல், இந்த உடம்பை உடம்பு நமக்கு பரிசா கிடைத்திருக்குன்னு சொல்றோம். ஸோ இந்த பரிசை உபயோகித்து கிருஷ்ணருக்கு தந்து செய்கிறோம் நம்ம. ஸோ அவனோட மனசுல இது என்னுடைய உடல், எனக்கு சொந்தமானதுன்ற அகங்காரமே கிடையாது. என் மனசுல அகங்காரம் வரும்பொழுதுதான் நமக்கு என்னது அப்படின்ற வரும்போதுதான் நமக்கு கான்ஃபிளிக்ஸ் வருது, சண்டை வருது, சச்சரவு வருது. எல்லாம் இதனால்தான். அகங்காரம் இல்லாம ஹம்பிளா இருந்தா வச்சுக்கோங்க, ரொம்ப அடக்கமாக இருந்தான், எந்த விதமான பிரச்சனை, சண்டை எதுவும் வராது. அவனுக்கு இந்த இந்த அகங்காரம் இந்த உடல் என்னது அந்த மாதிரி இருக்கிற அகங்காரம் இல்லாத போது அவனுக்கு தெரியும் அது கிருஷ்ணருடைய உடம்பு, அவர் எனக்கு கொடுத்திருக்காரு,
அதை நான் வந்து எப்படி கிருஷ்ண உணர்வுல உபயோகிக்க வேண்டியிருக்கிறதோ அது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அவனுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்பவும் இருக்கணும். அதனாலதான் சொல்றாங்க, ஒரு யோகி ஒரு பக்தன் அப்படின்னு சொன்னாவே அந்த பக்தன் வந்து அந்த அடக்கமாக இருக்கணும் இல்லையா? சைத்தன்ய சைத்தன்ய சொல்லியிருக்காரு. எந்த இதுல எல்லாரும் காலையில மங்களார்த்தி கேட்கறீங்கிற சிக்ஷாஷ்டகத்துல வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? எத்தனாவது இது ஸ்லோகம் அது சிக்ஷாஷ்டகத்துல சொல்லியிருக்காரு? யாராவது சொல்லுங்க, மங்களார்த்திக்கு பாக்குறவங்க சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம். ரெஃபர் பண்ணாலும் சரி, பரவாயில்ல. ரெஃபர் பண்ணியான்னு சொல்லுங்க, ஏன்னா ஐ வாண்ட் யூ டு டெல் திஸ். ரெஃபர் பண்ணாலும் சரி. எத்தனாவது இதுல வந்து இவர் சொல்றாரு? 3வது ஸ்லோகம் பாருங்க. நீங்க சிக்ஷாஷ்டகத்துல 3வது ஸ்லோகம் சொல்ல முடியுமா? எந்த அத்தியாயம் பிரபுஜி அது? சிக்ஷாஷ்டகம் அத்தியாயம் இல்லை, அது வந்து 8 ஸ்லோகம் இருக்கு. சைத்தன்ய சாரி மகாபிரபு பிரபுஜி. அது மட்டும் ஓகே. எல்லாம் தெரிஞ்சு நான் சொல்றேன். அது கண்டிப்பா எல்லா பக்தர்களும் தெரிஞ்சே ஆகணும். ஓகே, நீங்க எல்லாரும் எல்லா டிவோட்டிஸும், நான் அதை எக்ஸ்பெக்டே பண்ணல, எல்லாருக்கும் தெரியும் நினைச்சேன் நான். ஏன்னா இந்த பக்தி தொண்டில் நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கும் பொழுது நம்ம வந்து சிலதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய காரியங்கள். ஒன்று வந்து காலைல மங்களாரத்தி அட்டன் பண்ணணும். சில நாள் மங்களாரத்தி அட்டன் பண்ண முடியலன்னா கூட நம்ம என்ன பண்ணணும், நம்ம இதுல இருக்கு, நமக்கு யூடியூப்ல இருக்கு, அதுல பார்க்கணும். அதை வந்து குருவாஷ்டகம் சொல்லுவாங்க, அப்புறம் துளசி ஆர்த்தி அது சொல்லுவாங்க, அப்புறம் வந்து சிக்ஷாஷ்டகம் சொல்லுவாங்க. சிக்ஷாஷ்டகம் வந்து சைத்தன்யர் எழுதுனது அதுதான், அந்த 8 ஸ்லோகம் தான். அதுல வந்து கம்ப்ளீட் மெசேஜ் நமக்கு கொடுத்துருக்காரு. ஓகே, சிக்ஷாஷ்டகம் வந்து பத்மா மாதாஜி, நீங்க அது முடிஞ்சா ஒண்ணு குரூப்ல போஸ்ட் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். ஓகே சிக்ஷாஷ்டகனுடைய ஸ்லோகமும் சரி, மீனிங்கும் சரி, எல்லாரும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு டிவோட்டிக்கு அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, எல்லாரும் அது கண்டிப்பாக நீங்க ஒரு டென்ஷன் எல்லாம் படிக்கணும். நீங்க உங்களுக்கு இது அப்படியே எல்லாம் டெய்லி அப்படியே படி, அது மனப்பாடமா இருக்கணும் நமக்கு. ஓகே, எல்லாரும் அது கண்டிப்பாக இது ஒண்ணு எடுங்க நீங்க. இட்ஸ் மஸ்ட். அதே மாதிரி குருவாஷ்டகம், சம்சாரதாவல், அது தெரியும் எல்லாருக்கும். இல்லைன்னா ப்ளீஸ் அது நீங்க அந்த இது அந்த மங்களார்த்தி டைம்ல இருக்கிற இல்லையா மாதாஜி, அதெல்லாம் வந்து நீங்க ஒன்று போஸ்ட் பண்ணிடுங்க. போஸ்ட் பண்ணிடுறேன் பிரபுஜி. ஓகே ஆமா, என்னெல்லாம் அது பேர் போட்டு அதோட எக்ஸ்பிளனேஷனும் வச்சு அனுப்புங்க எல்லாருக்கும். ஓகே, ஓகே அண்ட் எல்லா டிவோட்டிஸும் அது கண்டிப்பா. இப்போ இங்கே நம்ம வந்து ரெஃபரன்ஸ் எடுத்தது வந்து நம்ம எப்படி ஹியூமிலிட்டி, எப்படி நம்ம வந்து அடக்கமா இருக்குன்னு சொல்றதுக்கு சைத்தன்யர் வந்து அவருடைய 3வது அஷ்டகம் அதுல வந்து சொல்லியிருக்காரு. திருநாத பிசு நிச்சேனா தருரேவ சஹிஷ்ணுனா அமானேன மானதேனா கீர்த்தன்ய சதா ஹரி. இதுதான் வந்து 3வது அஷ்டகம், 3வது ஸ்லோகம். அதோட மீனிங் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம கடவுளுடைய திருநாமத்தை வந்து சாண்ட் பண்ணணும் இல்லையா? நம்ம மகாமந்திரம் சாண்ட் பண்றோம். அது எப்படி சாண்ட் பண்ணணும், என்ன மனசு எந்த நிலையில இருக்கணும்னா, ஹம்பிள் ஸ்டேட் ஆஃப் மைண்ட், ரொம்ப பணிவோட அடக்கமோட. எப்படி இருக்கணும், எப்படி பணிவுன்னா என்ன மாதிரி பணிவு அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ரோட்ல வந்து அப்படியே ஒரு இந்த ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, புல்லு, வைக்கோ புல்லு இருக்கு இல்லையா, புல்லு அந்த மாதிரில புல்லு இருக்கு, இந்த அப்படி நம்ம வந்து மதிக்க மாட்டாங்க யாரும், அது மேல மிதிச்சுட்டு போவாங்க எல்லாரும் இல்லையா? நம்மள வந்து அந்த மாதிரி நினைச்சிருக்கணும். நம்ம நம்ம கடவுளுடைய சேவகன், டிவோட்டீஸோட சேவகன். நான் வந்து யாரை விட பெரிய ஆளு கிடையாது. நான் வந்து இருக்கிறதுலயே ரொம்ப பணிவான ஆளு. நீ பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர்ல இருந்து நம்ம எல்லா வைஷ்ணவர் பாத்தீங்கன்னா செயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அடக்கமா சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப பாவப்பட்டவன். அவங்களாம் உன்னதமான ஆத்மாக்கள் இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ நான் வந்து ரொம்ப நான் வந்து ஈனமான செயல்களை செய்கிறவன்,
நான் இப்போ கடவுளே உங்களை வந்து போதுமான அளவுக்கு நான் ஞாபகப்படுத்த முடியல என்னால, நான் வீழ்ச்சி அடைந்தவன் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ அர்ஜுனர்ல இருந்து இப்போ நம்ம எல்லா கோசாமிகள்ல இருந்து யார் நீங்க நம்மளோட இதிகாசங்கள் புராணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பணிவு பார்க்கலாம். ஒரு ஒரு யோகிகள் கிட்ட இருந்து பக்தியில இருக்கிறவங்க. ஸோ அவங்கள மனம் எப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? இதுதான் ஹம்பிள், ஹியூமிலிட்டி, ரொம்ப அடக்கமா இருக்கணும். நம்மள வந்து இந்த ரோட்ல கிடக்கிற ஒரு புல்லு இல்லையா, ஒரு வைக்கோ புல் இருக்கு, அதோட நிலைமை அது மேல நிலைமை வச்சிருப்பாங்க அந்த மாதிரி, அந்த அளவுக்கு பணிவும் அடக்கமும். அப்புறம் மோர் டாலரண்ட் than the ட்ரீ. மோர் டாலரண்ட், ஒரு மரம் இருக்கு. மரம் வந்து அதோடைய காய் பழம் எல்லாம் மனிதனுக்கு எல்லாருக்கும் கொடுக்குது. அது வந்து அதை அடிக்கிற, அது வந்து குத்துவாங்க, அதை வந்து வெட்டுவாங்க, அது ஏதாச்சும் செய்யுமா? ஒன்றும் செய்யாது, அப்படியே இருக்கும் அது இல்லையா? ஸோ அது மோர் டாலரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் அது. ஸோ மோர் டாலரேட் than a tree. ஒருத்தர் வந்து அதை சொல்ல மரத்துக்கு வந்து அதுக்கு அந்த அளவுக்கு கான்சியஸ்னஸ் இல்லை. எஸ், கான்சியஸ்னஸ் இல்லை, உண்மைதான். ஆனாலும் வந்து அந்த நிலையிலும் வந்து அது ஏதாச்சும் இருக்கிற கான்சியஸை வச்சு என் வெக்கலையே வெட்டிட்டேன், என்னால் உனக்கு ஒன்றும் தரமாட்டேன், பழங்கள் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுதா? ஒன்றும் கிடையாது. ஸோ எப்படி டாலரேட் பண்ணணும் நம்மனா, நம்ம வந்து ஒரு மரத்தை மாதிரி நம்ம டாலரேட் பண்ணணும். எதா இருந்தாலும் நம்ம பல துன்பங்கள் வரலாம், மற்றவர்கள் நமக்கு துன்பங்கள் தரலாம், இருந்தாலும் டாலரேட் பண்ணணும் நம்ம. எப்படி? டிவைட் ஆஃப் ஆல் சென்ஸ் ஆஃப் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், அகங்காரம் இல்லாமல், ஃபால்ஸ் ஈகோ இல்லாமல் நம்ம அந்த நிலையில இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்கணும்? நம்ம மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய மனநிலையில் இருக்கணும். நம்ம அந்த மாதிரி இருக்கிற நிலையில நம்ம இருக்கணும். அப்படிதான் நம்ம சாண்ட்டும் பண்ணணும். அந்த மாதிரி தான் இன்னொரு வைஷ்ணவரை நம்ம அணுக வேண்டும். ஒரு நம்மளோட மனநிலையும், ஒரு டிவோட்டியோட மனநிலையும் இப்படிதான் எப்பவும் இருக்கும். ஒண்ணு பணிவு. பணிவு எப்படின்னா புல்லை விட தாழ்மையா, இது பொறுமை, ஒரு மரத்தை விட பொறுமையாய், ரைட்? அப்புறம் மூணாவது என்ன சொன்னேன் நானு? மூணாவது என்ன? அகங்காரம் இல்லாமல். எக்ஸாக்ட்லி, அகங்காரம் இல்லாமல். அகங்காரம் இல்லாமல். அப்புறம் நாலாவது மற்றவர்களுக்கு மரியாதை கொடு. அப்படி எல்லாம் இதெல்லாம் போடும்போது எல்லாம் ஒன்று சேர்க்கும் போது எப்படி இருக்கு பாருங்க, நம்ம மனநிலை எப்படி இருக்கணும்? அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும்போது எந்த பாதிப்பும் வராது. ஏன் மற்றவன் என்ன வந்து குட் மார்னிங் சொல்லலை, இல்லை மற்றவன் என்னை விட முன்னாடி நின்றுட்டான், அப்படி இப்படி எல்லாம் மனசுல நினைச்சிட்டோம்னா நமக்கு வந்து முன்னேற முடியாது பக்தி. ஸோ அதனால்தான் வந்து கிளியரா சொல்றது, உடல், மனம், அறிவு மற்றும் சொற்கள் மூலம் கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஈடுபட்டுள்ளவன் வந்து அவனுடைய நிலை என்ன? அவன் வந்து கிருஷ்ண உணர்வில் உன்னத நிலையை அடைவான். அதுதான் கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லாதவர்கள் என்ன செய்யக்கூடியதுல எல்லாம் பௌதிக சிலை அடைக்கும். ஏன்னா அகங்காரம் வந்துடுது, இந்த உடல் என்னது, ஸோ நான் தான் பெரியவனா இருக்கணும் அப்படி அகந்தை வந்துடுது. அப்புறம் இல்லை மற்றது மேல ஆசை வந்துடுது. பற்று, கிருஷ்ணன் மேல பற்றுக்கு பதிலாக ஜட பொருள்கள் மேலே, இதுல வந்து புலன் இன்பத்திற்கு மேல ஆசை வந்துடுது. ஆசைக்கும் உணர்வுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கும். ஒரு டிவோட்டினா எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி. ஓகே. ஸோ இந்த சிக்ஷாஷ்டகம் எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டி படிங்க, நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது வந்து டெய்லி முடிஞ்சா படிங்க, ஞாபகம் அது மனப்பாடம் பண்ண பாருங்க. ஏன்னா ஆஸ் அ டிவோட்டி நமக்கு அது தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப இது இம்பார்ட்டன்ட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒன்னே ஒன்று கூட பார்த்துடலாம். 12 யாராச்சும் படிங்க. நான் படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க மாதாஜி. யுக்தः கர்ம பலம் த்யக்த்வா சாந்திம் ஆப்னோதி நைஷ்டிகீம் அயுக்தः காமகாரேன பலே சக்தோ நிபத்யதே. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதியை அடைகிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். பொருளுரை படிக்கவா பிரபுஜி?
படிச்சிருக்கேன். கிருஷ்ண உணர்வில் இருப்பவனுக்கும் உடல் உணர்வில் இருப்பவனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், கிருஷ்ண உணர்வினன் கிருஷ்ணரிடமும் உடல் உணர்வினன் தனது செயல்களின் பலன்களிலும் பற்றுதல் கொண்டிருப்பதே. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொண்டு அவருக்காக செயல்படுபவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவன் ஆவான். அவன் தனது செயல்களின் பலனில் எவ்வித ஏக்கமும் கொள்வதில்லை. இருமையின் உணர்வில் செயல்படுவதே, அதாவது பூரண சத்தியத்தின் ஞானமின்றி செயல்படுவதே செயலின் பலன்களின் மீதான ஏக்கத்திற்கு காரணம் என்று பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. புருஷோத்தமரான கிருஷ்ணரே பரம பூரண உண்மை. கிருஷ்ண உணர்வில் இருமை கிடையாது. இருப்பவை எல்லாமே கிருஷ்ண சக்தியின் படைப்பே. கிருஷ்ணர் நன்மையின் உருவம். எனவே கிருஷ்ண உணர்வின் செயல்கள் பூரண தளத்தில் செய்யப்படுபவை. திவ்யமான அச்செயல்களுக்கு பௌதீக விளைவுகள் கிடையாது. இதனால் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் அமைதி நிறைந்தவனாக உள்ளான். ஆனால் புலனுகர்ச்சிக்கான லாப கணக்கில் மூழ்கியவன் அந்த அமைதியினை பெற முடியாது. கிருஷ்ணருக்கு புறம்பே எதுவும் இல்லை என்பதே அமைதி மற்றும் அச்சமின்மையின் தளம். இதனை உணர்வதே கிருஷ்ண உணர்வின் ரகசியம் ஆகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூர்ண அமைதியை அடைகிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். எவ்வளவு பெரிய மெசேஜ் பாருங்க. தட் இஸ், ஒரு பக்தன் எப்படி பூர்ண அமைதியை அடைகிறான்? அவன் பக்தன் எப்படி பூர்ண அமைதியை அடைகிறான்? தன்னுடைய எல்லா செயல்களின் பலன்களையும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணிக்கிறான். கரெக்ட். எல்லா செயல்களிலும் பயன்களை கிருஷ்ணருக்கு. எப்படி? அவனுக்கு புரியுது, எல்லாம் கிருஷ்ணருடையது, எல்லாம் அவரைத்தான் சேரும். இந்த உடல் எனக்கு, நான் ஆத்மா, எனக்கு இந்த உடலை எனக்கு பரிசாக அளித்துள்ளார். இந்த உடலை வைத்துக்கொண்டு பக்தி தொண்டு நான் செய்ய வேண்டும். அப்போதான் கிருஷ்ணரை சென்றடைய முடியும். எல்லாம் இந்த கிருஷ்ண உணர்வு உள்ளவனுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு தான் பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா அது, இல்லையா? அதனால கிருஷ்ணர் எல்லாம் பார்த்துக்குவார். நான் செய்யக்கூடிய செயல்கள் அவருக்காக செய்யும் போது அதோடைய பலன்களையும் அவரே ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்ட்டு மனசுல நிம்மதியா இருப்பார். ஆனால் தெய்வீகத்தில் இணையாதவன் என்ன பண்றான்? அவன் மனசு எப்படி இருக்கும்? எல்லாம் நான் தான் பண்ணேன், எனக்கு நான் தான் இந்த வீடு கட்டினேன், இதுதான் என்னது, இது என் சொத்து, என்னது இது, எனக்கு இன்னும் வேணும், அது செல்வம் வேணும், இது பதவி வேணும், இது மாதிரிலாம் நினைக்கும் போது அந்த மாதிரி இருக்க வேண்டாம். அவன் பேராசைப்படுகிறான். இப்போ அவன் பேராசையில் இருக்கவன் கண்டிப்பாக கட்டுண்ட நிலையில் இருக்கிறான். ஸோ பந்தத்தில் வீழ்ந்து விடுகிறான். ஒரு பந்தத்தில் வீடுபடுவது என்ன ஆகுது? பிறப்பு என்பதுல அந்த சுழற்சியிலிருந்து விடுபட முடியாது. அதுதான் ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லியிருப்பார். கிருஷ்ண உணர்வினன் கிருஷ்ணருடனும் உடல் உணர்வினன் தனது செயல்களின் பலன்களும் பற்றுதல் கொண்டிருப்பதே கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொண்டு அவருக்காக செயல்கள் நிச்சயமாக முக்தி அடைந்தவனாவான். ஸோ கிருஷ்ண உணர்வில் இருக்கவன் கிருஷ்ணருக்காக செயல்படும் போது முக்தி அடைகிறான், நிச்சயமாக முக்தி அடைகிறான். ஸோ ஏன்னா அவனுடைய செயல்களின் பலனில் எவ்வித ஏக்கமும் கொள்வதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவன் செயல்கள் தான் கிருஷ்ணருக்காக செய்கிறான். ஸோ இங்க இன்னொரு இது என்ன சொல்றாங்க? புருஷோத்தமரான கிருஷ்ணர் பரம பூரண உண்மை. அவர் தான் இஸ் த அப்சல்யூட் ட்ரூத், இல்லையா? அதான் புருஷோத்தமர் பரம பூரண உண்மை. கிருஷ்ண உணர்வில் இருமை கிடையாது, டுவாலிட்டியே கிடையாது. எல்லாம் இருப்பவை எல்லாமே கிருஷ்ண சக்தியின் படைப்பே. இதர் அந்தரங்க சக்தி ஆர் பகிரங்க சக்தி. இது எல்லாம் அவருடைய எனர்ஜியிலேருந்து தான் தோன்றி இருக்கிறது. மனிதர்கள் பார்த்தோம்னா நம்ம ததா சக்தி, மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்றோம். ஏன்? நம்ம ஆக்சுவலி பார்த்தோம்னா நம்மளுடைய அந்தரங்க சக்தி கிருஷ்ணரும் கிருஷ்ண அவதாரங்களும் கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்தரங்க சக்தி தான், கிருஷ்ணருடைய அந்தரங்க சக்தி தான். ஆனால் நம்ம இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் கிருஷ்ணரை போல அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, மாயையின் பிணைப்புள் நாம் அதற்கு நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறோம். ஸோ அதனால் மாயை நம்ம மேல இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு இருக்கிறதுனால நம்ம ததா சக்தி அப்படின்னு சொல்றோம்.
ஏன்னா நம்ம பகிரங்க சக்தி கிடையாது. எப்படி ஒரு கடல் கரையில வந்து அந்த பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கடல் இருக்கு, இந்த பக்கம் கரை இருக்கு. அந்த சில இடத்துல பார்த்தோம்னா அந்த கடல் நீரானது அப்படியே இந்த இதுல வந்து அலைகள் மோதுனால அந்த அந்த இடத்துல நனைந்து இருக்கும். அதான் அந்த மாதிரி தான் ததாக சக்தி. ஏன்னா கடல் நீரான அந்த மாயை வந்து நம்ம அந்த அஹ், இந்த இந்த கரையின் மேல வந்து பாதிப்பு ஏற்படுத்துறது. ஸோ அந்த பாதிப்புடன் இருக்கிற அந்த நிலை இருக்குது, அதுதான் மனிதர்கள். இந்த பிரபஞ்சத்தில் பூமியில் பிறந்தவர்கள், இந்த பிரபஞ்சத்தில் தண்டத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து அந்த நிலையில இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஒரிஜினல் பொசிஷன் என்ன? வித் த காட். வி ஆர் த இன்டர்னல் பொட்டன்சி ஆஃப் த லார்ட், இன்டர்னல் எனர்ஜி ஆஃப் த லார்ட் நம்ம. ஸோ எல்லா இந்த கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவனுக்கு, பக்தி தொண்டில் இருக்கிறவர்களுக்கு எல்லாம் தெரியும். வி ஆர் த பொட்டன்சி ஆஃப் த லார்ட், எவ்ரி திங் பிலாங்ஸ் டு லார்ட் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ பௌதிக இன்பத்தில் இருக்கிறவங்க என்ன ஆகுதுன்னா அவர்கள் கட்டுண்டு போய் மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பிறந்து சுழற்சியில மாட்டின்றே இருக்கு. இதுதான் வந்து நமக்கு தெரியுது. ஸோ இந்த இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங், நம்ம கிருஷ்ண உணர்வு இருக்கிறவனுடைய மனநிலை என்ன? அவர் கிளியரா தெரியும். கிருஷ்ணருக்கு புறம்பே வேற எதுவுமே இல்லை. நத்திங் இஸ் ஈக்குவல் டு ஆர் அபவ் கிருஷ்ணா அப்படின்ட்டு அவருக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாம் கிருஷ்ணருக்கு அப்படின்னு எல்லாம் கிருஷ்ணருடைய இதுன்னு தெரியும் போது அவருக்கு சரண்டர் ஆகி அவருக்கு பணிவிடை செய்து எல்லா செயல்களும் அவருக்காக செய்யும். ஸோ அதனால கிடைக்கக்கூடிய பலனும் கிருஷ்ணருக்கு அப்படின்ட்டு அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ இத்தனை உணர்வதே கிருஷ்ண உணர்வின் ரகசியமாகும் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஃப்ரைடே அன்னைக்கு பாக்கி ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். நம்ம இன்னைக்கு எத்தனை ஸ்லோகம் பார்த்தோம்? 5.16 வரைக்கும் இல்லையா? 5.16 தானே பிரபு? 5.12 சாரி 12 இல்லையா? சாரி 5.12 பிரபுஜி. ஓகே 5.12. நம்ம 5.13 இருந்து நெக்ஸ்ட் செஷன்ல பார்க்கலாம். ஓகே ஃபைன். பிரபுஜி அந்த அஷ்டகம் சொன்னீங்களே பிரபுஜி. ஆமா, சிக்ஷா அஷ்டகம். சிக்ஷா அஷ்டகம் பிரபுஜி. ஆமா, சிக்ஷா அஷ்டகம். அப்புறம் குரு அஷ்டகம்னு சொன்னீங்க பிரபுஜி. ஆமா, குரு அஷ்டகம். அது சம்சார நீங்க இந்த காலையில மங்களார்த்திக்கு அதான் ஃபர்ஸ்ட் பாடுவாங்க. அந்த குரூப் போஸ்ட் பண்ண சொல்லுங்க. ஆமா, குரூப்ல அது. அப்புறம் துளசி ஆர்த்தி, நரசிம்ம ஸ்துதி கூட உண்டு இல்ல பிரபு? கரெக்ட். நரசிம்மஸ்துதி கூட உண்டு. நீங்க இதனால அந்த ஆர்டர்ல வந்து போஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. ஓகே பிரபுஜி. அப்புறம் அதே மாதிரி காலையில அட்டென்ட் பண்ணாதவங்க அட்டென்ட் பண்ணுங்களேன் 4:30 மணிக்கு. பிகாஸ் மெடிக்கல் ஹெல்ப் இது இல்லாதவர்கள்லாம் காலையில அந்த 4:30 மணிக்கு அட்டென்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அப்புறம் சாண்ட் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். அது முடிஞ்சு எல்லாரும் சாண்ட் பண்ணுவாங்க. நீங்களும் சாண்ட் பண்ணலாம். அது நம்ம டே ஸ்டார்ட் பண்றதே ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, 4:30க்கு வந்துட்டு ஆரம்பிக்கும் மங்கள ஆர்த்தி டெம்பிள்ல. ஓகே, அந்த லிங்க் கூட மாதாஜி ஒன்று போஸ்ட் பண்ணிடுங்க இன்னைக்கு. பிரபுஜி நான் டெய்லியுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் பிரபுஜி. ஆக்சுவலா 4:20 4:15க்கு நான் அந்த லிங்கோடவே அனுப்பிடுவேன். நான் வந்து இன்னைக்கு இப்போ அனுப்பிச்சிருங்க. நாளைக்கு காலையில மங்களார்த்தி இந்த டைம்ல ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் போட்டுருங்க. அப்ப எல்லாரும் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டோம். ஓகே பிரபுஜி. ஒரு 4:25 அந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா 4:30க்கு ஆரம்பிப்பாங்க ஷார்ப்பா. நேற்று ஆக்சுவலி நம்ம தமிழ் குரூப்ல இருக்கிறவங்க வந்து இன்னைக்கு மார்னிங் தமிழ் குரூப்ல இருக்கிறவங்க தான் சிக்ஷா அஷ்டகமும் அப்புறம் 10 அஃபென்சஸ் பத்தி எல்லாம் சொன்னாங்க இன்னைக்கு. நோ ப்ராப்ளம். அடுத்து டெய்லி பார்க்கலாம் நம்ம. ஓகே, எல்லாரும் வந்து அது அட்டென்ட் பண்ணுங்க. சுரேஷ் பிரபுஜி, நீங்க லெவல் 3 ஏச்சு அட்டென்ட் பண்றீங்களா பிரபு? இல்ல இந்த கிளாஸ் மட்டும் தானா சுரேஷ் பிரபு? ஹரே கிருஷ்ணா. சுரேஷ் குமார் பிரபு. ஓகே, கோகிலா மாதாஜி, நீங்க லெவல் 2 வேற லெவல் 2 லெவல் 3 அட்டென்ட் பண்றீங்களா மாதாஜி? கோகிலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
பிரபுஜி லெவல் 2லயே இந்த சதாச்சார் அட்டன் பண்ணிட்டு இருந்தேங்க பிரபுஜி. ஓகே ஓகே ஆனா இப்போ சதாச்சாரம் என்னால பண்ண முடியறதில்ல. ஏன்னா பையனுக்கு கிளாஸ் டைமிங்ஸ் மாறினதுனால பண்ண முடியல. நோ வரிஸ் ஜஸ்ட் ஒன் தெரிஞ்சுக்கலாம் அப்படிதான். ஓகேங்க. ஏன்னா அது நான் வந்து நான் 2 monthsக்கு முன்னால வரைக்கும் அட்டன் பண்ணிட்டு இருந்தேங்க பிரபுஜி. பரவாயில்ல மக்கள். ஏன்னா எனக்கு வந்து இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்றேன் இல்லையா, ஆமா. சப்போஸ் லெவல் 3 லெவல் 4 பண்றவங்க இல்ல 2வது வாட்டி லெவல் 2 ரிப்பீட் பண்றவங்களுக்கு வந்து சில இதெல்லாம் முன்னாடியே தெரியும். சில டிவோட்டிஸ் அதை அட்டன் ஃபர்ஸ்ட் டைம் லெவல் 2 பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாது. அதுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்லலாம் தான் நான் வந்து இந்த கேள்வி கேட்டேன். ஓகே, ஓகேங்க. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இவரு சபரிகண்ணன், ஹரே கிருஷ்ணா. நீங்க லெவல் இது அட்டன் பண்ணிருக்கீங்க, லெவல் 2 இல்லாட்டி லெவல் 3 அட்டன் பண்ணிருக்கீங்களா முன்னாடி? பிரபு பிரபு இன்னைக்கு தான் வந்திருக்கேன் பிரபு. இன்னைக்கு தான். நோ ப்ராப்ளம். ஃபைன். சங்கரம் பிரபு. கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டியூட்டிக்கு வந்துட்டு போயிட்டதுனால எனக்கு டவர் லிங்கே கிடைக்க மாட்டேன். இப்பதான் கிடைச்சிச்சு பிரபுஜி. பரவாயில்ல பிரபு. அட்டென்மெண்ட் தான் இருக்கும், பட் டவர் இல்லை. இன்னும் வேற எங்கேயும் போகல. உங்க கிளாஸ் அட்டென்ட் இருக்கேன் பிரபுஜி. ஷூர் ஃபைன். ஓகே. இல்ல எனக்கு வந்து ஓகே. இதுதான், இதுக்கு முன்னாடி வேற இது லெவல் 2 லெவல் 3 அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி இல்ல தெரிஞ்சு இல்ல பிரபு, இல்ல பிரபு. ஓகே. நோ ப்ராப்ளம். ஏன்னா அதுக்கு ஏத்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்றதுக்கு வேண்டி, ஏன்னா நான் வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைச்சு சிலதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, சரி கிடையாது இல்லையா, அதுக்காக. நோ ப்ராப்ளம். நான் அடுத்த கிளாஸ்ல வந்து உங்களுக்கு சில எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு கதை சொல்றேன் அடுத்த கிளாஸ்ல. ஓகே. பிகாஸ் நான் பார்த்தீங்கன்னா நிறைய இதில் வந்து ஸ்டோரிஸ் வந்து அவ்வளோவா சொல்றது இல்லை. நான் ஆக்சுவலி மெயினாக வந்து டாபிக் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் சில இதில் வந்து ஐ திங்க் இட்ஸ் குட் டு டெல் சம் ஸ்டோரிஸ். அடுத்த செஷனில் நம்ம வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறோம். ஓகே, வெட்னஸ்டே அன்னைக்கு நம்ம மீட் பண்ணலாம். பிரபுஜி ஆக்சுவலா இவங்க சபரிகண்ணன் பிரபுஜி லேட்டா தான் வந்தாங்க. உங்க உங்க நம்பர் சபரிகண்ணன் பிரபுஜி உங்க போன் நம்பர் இருந்தா கொடுங்க. நீங்க குரூப்ல இருக்கீங்களா? மாதாஜி குரூப்ல இருக்கீங்களா பிரபுஜி? இல்லைங்க மாதாஜி, இன்னைக்கு ஜாயின் பண்ணுங்க. ஆக்சுவலா கிளாஸ் வந்து 8 மணிக்கே ஆரம்பிச்சிரும் பிரபுஜி. வெட்னஸ்டே ஃப்ரைடே L2 கிளாஸ். நீங்க உங்க போன் நம்பர் கொடுங்க, நாங்க குரூப்ல ஆட் பண்றோம். சாட்ல சாட் பாக்ஸ்ல போட்டுருங்க பிரபுஜி. ஓகே, குட். ஹரே கிருஷ்ணா. ஃபைன், தேங்க்ஸ். ஸோ எனிவே நம்ம இப்போ போகிற ஸ்பீடு இதெல்லாம் உங்களுக்கு கிளியரா இருக்குல்ல, புரியுது இல்லையா? எல்லாம் வந்து கான்செப்ட்ஸ் எல்லாம் கிளியரா புரியுது இல்லையா எல்லாருக்கும்? இட்ஸ் ஓகே பிரபுஜி. ஓகே பிரபு. குட். புரியுது. தேங்க்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து வில் மீட் ஆன் வெட்னஸ்டே. ஓகே, க்ளோசிங் ப்ரேயர் சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பத்தரு கிருபா சிந்துதே ஏவச்ச பததானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. पीला प्रभात की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. भगवत गीता भागवत की जय. All glories to the assembled devotees.